Hi friends, Theni Samayal Ps. சேமியா எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி சேமியா செஞ்சு பாருங்கள். அடிக்கடி நீங்களே செய்வீங்க வீட்டில். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேமியா 450 கிராம் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். குழம்பு கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். காய்ந்த மிளகா 3 எடுத்திருக்கேன். கொஞ்சம் போல் கருவேப்பிலை, சீனி 150 எடுத்திருக்கேன். தேங்காய் 1/2 கப்பு எடுத்திருக்கேன். நல்லா தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். அடுப்பில் கடாயை வச்சுக்கோங்க. எண்ணெய் தேவையான அளவு ஊற்றுக்குங்க. இல்லை நல்லா காயவும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரியவும் பருப்பு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பை 2 கிட்ட கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாவும் போட்டுக்கோங்க. லைட்டாக செவந்தாலே போதும். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வெங்காயம் செவந்து வரணும். இந்த அளவு செவந்து வரவும் தண்ணி தேவையான அளவு தண்ணி விட்டுக்குங்க. நான் 400 மில்லி தண்ணி ஊற்றிருக்கேன். அப்போ தான் உதிரி உதிராக வரும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்குங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதிக்கணும். ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கவும் சேமியா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டிக்குங்க. தீ மீடியம் வச்சுக்கோங்க, ஸ்பீடாக வைக்காதீங்க. அப்படி பெட்டி விடுங்க. ஒரு நிமிஷத்தில் நான் அப்படியே பெட்டி விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போ சீனி தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் 150 சீனி போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா கிண்டி விடுங்க. அப்படியேவும் இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் துருவல் போட்டு நல்லா கிண்டிக்குங்க. நல்லா பெட்டி விடுங்க. அப்போ தான் நல்லா ஈவனாகும். நல்லா கொஞ்சம் நேரத்தில் சூடு ஆறவும் நல்லா உதிராக வந்துடும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தமாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.